உன்னை பத்தி யோசி, ஊரை பத்தி யோசிக்காத. ஊரை பத்தி யோசிச்சுன்னா நீ கொல்ல போயிடுவேன்னு. அவன் தியானத்துல என்ன வேணும், மூச்சுக்குனா நடந்துட்டு போறான். தியானம்ன்றது அவ்வளவு விளையாட்டு விஷயம் இல்லமா. வாயில இப்ப பேசிக்கிறாங்களா, அது இல்ல தியானம். தியானம்ன்றது தன்னையே தானம் பண்ணணும் கடவுளுக்கு. அதை எவன் பண்ணுவான்? எவனால பண்ண முடியும்? கோயிலுங்களை போனா மூளை மொழி கண்ணு மூணு அப்படியே உட்காந்துப்பாங்க. பொண்ணு டைம் ஆயிடுச்சு, ஸ்கூலுக்கு கிளம்பிடுச்சா, காலேஜுக்கு போயிடுச்சா, நான் வேலைக்கு போன பொண்டாட்டி சோறு கட்டாலா இல்லையான்னு தெரியலையான்னு கண்ணு. ஆனா போறவனுக்கு நான் தியானம் பண்ணிக்கிறாரு. விழிப்பு நிலையில இருக்கிறது தியானமே கிடையாது. உன்னுடைய விழிப்பு நிலையை தாண்டி இருக்கிறதான் தியானம். அதை பண்றது அவ்வளவு விளையாட்டு இல்லை. அது எல்லா இடத்துலயும் உட்காந்தும் பண்ண முடியாது. மூளை மொழிக்கு உட்காந்துப்பாங்க, எல்லாம் நம்ம சொல்லக்கூடாது. அது மாதிரி பண்றது தியானம். தியானம் பண்றது அவ்வளவு விளையாட்டுத்தனமா பண்ண முடியாது. ஒரு குரு இல்லாம தியானத்தை எவனாலும் கத்துக்க முடியாது. அப்படி குரு இல்லாம அவன் தியானம் பண்றான்னு சொன்னா அவன் பல பிறவியா அதுல வந்திருக்கணும். இப்ப வள்ளலார் இருந்தார், குரு இல்லை. ரமணர் இருந்தார், குரு இல்லை. ராமகிருஷ்ண தாக்கூர், இவங்கெல்லாம் வந்து பிறவி பிறவியா அதுலயே வந்து கடைசி பிறவியில வந்து நின்னவங்க. அது மாதிரி இருக்கிறவன் தான் தியானம் பண்ணுவான். ஞான சம்பந்தம் இருந்தார், 8 வயசுலயே ஞானம் வந்தது. எனக்கு பிறக்குமா சொல்லு? பிறக்காது. ஒன்று கத்திங்க, எனக்கு போய் ஞானம் பிறக்குமா? வராது. கத்தாம அமைதியா என்னையே யோசிச்சிருந்தா தான் ஞானம் வரும். அது மாதிரி தியானம் பண்றது கண்ணு முன்னு உட்காந்துங்கிறது தான் தியானம் ஆயிடும். கடவுளை தனக்குள்ள இறங்கும் போது மனிதனுடைய நிலை மாறுபட்டு போயிடும். அவனுக்கு உயிர் இருக்குதா இல்லையான்னு அவனுக்கே தெரியாது. அதான் தியானம். அதை பண்றதுக்கு யாரும் இல்லை. அதனால்தான் பாம்பாட்டி ரொம்ப அழகா சொன்னார், தியானம் பண்றது எப்படிப்பட்டது பண்ணா, உடல் பொருள் ஆவி 3 தானம் வாங்கி எங்கள் சண்குருனார். எல்லாத்தையும் நான் இறைவன்கிட்ட கொடுத்துட்டேன்பா, எனக்குன்னு ஒண்ணுமே இல்லை. உனக்குன்னு ஒண்ணு இல்லை போது நினைப்பு எங்கிருந்து வரும் உனக்கு சொல்லுமா? அதுதான் தியானம். அது பண்றது அவ்வளவு விளையாட்டு இல்லை. கண்ணு மொழி நீ போனீங்கன்னா எங்க அங்க அப்படியே கண்ணுகள் பாடணுமோ கடவுளை ஒண்ணு ஒன்னாக்குற மாதிரி. நான் பார்த்தேன்னா நினைச்சது பாவம் நினைச்சு. ஒரு வாட்டி இந்த கோயிலுக்கு போய் அடையாறு வைத்தீஸ்வரனா மருதீஸ்வரன் அடையாறுல இருக்குது இல்ல, இந்த சிவன் கோயில். அங்க போயிட்டு சுத்தின்னு வர ஒருத்த வந்து சண்முகின்னு ஒரு பாடம் இருக்கு. அந்த பாடத்தை அந்த கோயில்ல பசங்க ஓடுதுங்க ஓடி அதை நாங்க உட்காந்து பண்ணிருக்கிறோம். நான் எழுப்பி தீட்டிட்டு வந்தேன், ஏடா இது பண்ற இடமாடா இதுன்ட்டு. இது என்ன 4 பேர் பார்க்கறதுக்கோசம் பண்ணிக்கிறியாடா. நம்ம கிட்ட ஒருத்தன் தான் ஐசிஎஃப்ல, அவன் கிறிஸ்டின், அவன் வள்ளலார் மார்க்கத்துக்கு வந்துட்டான். அவன் என்ன பண்ணுவான், திருவண்ணாமலையில போய் தலைகளை தொங்கிக்கின்னுக்கிறான். இது என்ன வரவும் போறவன் இவனை பார்த்துட்டு ஓ இப்படி தொங்குறா இருப்பார் அப்படின்னு சொல்லணும். உண்மைக்கு செய்யறவன் மரப்பா செய்வான், புகழுக்கு செய்யறவன் மைதானத்துல செய்வான்.